இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா ரோட்டு கடை காளான் தாங்க. இந்த ரோட்டு கடை காளான் பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க ரோட்டு கடை காளான் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம கிச்சனில் பார்க்கலாம். கோஸ் நல்லா கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக வந்து நம்ம நறுக்கி எடுத்துக்கிட்டோம். இந்த ரோட் சைட் காளான் செய்கிறதுக்காக எந்த அளவு உங்களால் பொடியாக நறுக்க முடியுமோ அந்தளவு நீங்கள் வந்து இந்த கோஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நான் எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னா 250 கிராம்ஸ் அளவு வந்து நான் கோஸ் எடுத்துக்கிட்டேன். அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஷ்ரூமை எடுக்கணும். மஷ்ரூமும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மைதா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மொத்தமாக 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து மைதா வந்து சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் வந்து தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட மைதாவை சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போதைக்கு நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு உப்பு தேவையோ அந்த அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது எந்த ஸ்டேஜ் வரும்னா ஒரு பக்கோடா போடுற அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா இதில் வந்து கோஸ்லேயே வந்து மஷ்ரூம்லேயே வந்து ஆல்ரெடி தண்ணி கண்டென்ட் தான். நீங்கள் வந்து சேர்க்காதீங்க. இருக்கிறத அப்படியே நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டு விட்ட பிறகு பிசைஞ்சு வச்ச பிறகு இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் பொரிக்கிறதுக்கு எந்தளவு எண்ணெய் தேவையோ அந்தளவு வந்து எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு நம்ம வந்து மஷ்ரூமும் கேபேஜும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா மைதா மாவில். அதை நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மெதுவாகவே போடுங்க, அவசரம் வேண்டாம். எண்ணெய் சட்டியாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் முடியுதோ அந்தளவு பால்ஸ் வந்து நீங்கள் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகணும். இது எப்படின்னா மொறு நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நம்ம வந்து ரோட் சைட் காளான் செய்கிறதுக்கு சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சைடில் வந்து ஈக்குவலாக வந்து வெந்து வரணும். நீங்கள் வந்து திருப்பி விட்டுட்டே இருங்க. இது வந்து ஒரு பக்கோடா ஸ்டேஜ்க்கு வந்து நல்லா வேகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லைனா கருக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து வெந்துருச்சு. இதை நம்ம பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மெதுவாகவே வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் எடுங்க. எடுத்த பிறகு நம்ம இது வந்து தனித்தனியாக வந்து பிச்சு போட்டுக்கலாம். இந்த வெந்த பகோடாவை ஆறின பிறகு பிச்சு போட்டு தனியாக வச்சிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் காஞ்சதும் வந்து பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிட்டேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி நல்லா வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கணும். இது பொன்னிறமாக வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். அடுத்து நான் பார்த்திங்கன்னா வந்து ரெட் சில்லி சாஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சோயா சாஸை சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து க்ரீன் சில்லி சாஸை வந்து சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு க்ரீன் சில்லி சாஸ் வந்து கிடைக்கலனா வீட்டில் இருக்க பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது ஒன்றோட ஒன்றா நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் தாங்க சேர்க்க போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து டொமேட்டோ சாஸ் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இட் டிபெண்ட்ஸ் உங்களுக்கு. நீங்கள் டொமேட்டோ சாஸ் வந்து நிறைய வேணும்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு 3 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விடுறேன். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு நான் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியை சேர்த்ததுக்கு அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா தூளை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடரை சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து சால்ட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்தளவு வந்து சால்ட்டு தேவையோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா இருக்க பச்சை வாசம் எல்லாமே கம்ப்ளீட்டாக நமக்கு போகணும். அது
வரைக்கும் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க கைவிடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வாசம் போயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து பொரிச்சு வச்சுருந்த கேபேஜ் மஷ்ரூமை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த பகோடாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அந்த மசாலா எல்லாமே வந்து இந்த கேபேஜ் மஷ்ரூமில் ஒன்றோட ஒன்றா நல்லா பிளெண்ட் ஆகி கோட் ஆகணும். அடுத்து நான் வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு வந்து அரை கிளாஸ் அளவு வந்து தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம வந்து 1லேருந்து 1½ கிளாஸ் அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இது வந்து கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி ஆகிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரோட் சைட் காளான் வந்து தயாராகிடும். நல்லா வந்து கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே போதும். அவ்வளோதாங்க, வந்து ரோட் சைட் காளான் வந்து தயாராகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியை சேர்த்துட்டு சுட சுட சாப்பிடலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இதே போல் வேறு ஒரு ரெசிப்பியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.